அவர் சேனல் அனிதா விஜி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வெடி சத்தத்தை தான் வந்து கேட்க போகிறீங்க. ரொம்ப சூப்பராக வெடியோட சத்தத்தெல்லாம் வந்து நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். அம்மா எங்கள் வீடியோ செம்ம பெருசாக தெரியுதுமா, மூஞ்சே தெரிலம்மா, சுத்தமாக மூஞ்சே தெரில. வெயி அதை இருக்கு பாரு, அதை புஷ் பண்ண பொறி பறக்கும் போது அதை போய் வெயி. அதான் பெருசு பெருசு அதான் இருக்கு பாரு, வெக்கலனோ வா வெய்யுமா, அது ஒன்றும் ஆகாதுமா. வா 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 பணம். அதான் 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 அடுத்து மயில் விட நில்லு பாக்கிட்டு அங்கே போ, அங்கே கிட்ட போ சாமி. அதோட பின்னாடி போயிடு, அப்பதான் நீ தெரிவ. திருப்பி போய் வைடா. இல்ல இல்ல வருது வருது. வெய் வெய் அடுத்ததா சென்னையில் தீபாவளி பண்டிகையானது மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதனால் காற்று மாசுபாடு அதிக அளவு ஏற்பட்டது. அதாவது ஏர் பொல்யூஷன் வந்து அதிக அளவு ஏற்பட்டு சென்னையே புகை மண்டலமாக காட்சி அளித்ததை நாங்கள் பார்த்தோங்க. நீங்களும் இப்போ பார்த்துருக்கீங்க. மயில் மாதிரி தானே பாருங்க, மயில் ரெக்க மாதிரி, கோல்டு கலர், கிரீன் கலர், ரெட் கலர். சமயத்துல புகை எப்படி வந்து நில்றா போட.
என்னங்க வீடியோவை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ரெகுலராக வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா.